Dear friends, eating different animals and birds இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்துங்க. என்னடா இது எடுத்த உணவே ஏன்னா உணவில் என்ன வித்தியாசம், சாப்பிடுவதில் என்ன வித்தியாசம் இருக்குது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும், இன்க்ளூடிங் மனுஷனை சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன இதில் வித்தியாசம் அப்படின்னா, பறவைகளுக்கு பற்கள் இல்லை, மனிதனுக்கு பற்கள் உண்டு. இது ஒன்றே ஒன்று தான் வித்தியாசம். இது இன்னும் டீப்பாக உள்ளே போகிறேன். இது என்னங்க பல்லு தானே பிரச்சனை, வேறு என்னங்க பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக தான் உள்ளே போகிறேன்னு சொல்கிறேன். என்னென்னா, முதல்ல நம்ம உணவை எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா, அதாவது அனிமல்ஸ் அண்ட் மண் இவங்க எப்படின்னா, நொறுங்கு தின்னால் 100 வயது அப்படின்னா நல்லா மென்று அது எச்சரோடு கலந்து அது நம்ம வயிற்றுக்குள்ளே போய் அது நம்ம ஜெரிமானத்துக்கு ஏதுவாக ஆகிறது. புரியுதுங்களா? அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ஜெரிமானம் சரியாகாது, சத்துக்கள் உள்ளே போகாது, வியாதிகளுடைய உச்சத்துக்கு போய் கொண்டிருப்பீர்கள். இதுதான் நம்ம மனிதனுடைய இரைப்பையுடைய செயல்கள். ஆனால் இந்த பறவைகளுடைய என்னங்க லபுன்னு அப்படியே போட்டுக்குது. அதோடைய இரைப்பை அதுவாக ஜெரிக்குதா அப்படின்னா, அதுவும் செரிமானம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள், மேலோடு இருக்கக்கூடிய சத்துக்களை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை அதோடைய எச்சத்தை வெளியாக்கிடுது, எச்சமாக வெளியாகிடுது. அதோடைய டாய்லெட் அது மாதிரியே வெளியாக்கிடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அதோடைய சத்துக்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்முடைய சத்துக்கள் அரைச்சி அதோடைய ஒவ்வொன்றையும் ருசித்து நம்ம உள்ளே விடுறோம். ஆனால் அந்த நாக்குக்கு ருசி என்பது விலங்குகளுக்கு, குறிப்பாக மனிதனுக்கு உண்டு, மற்ற ஜீவன்களுக்கும் இருக்குது. ஆனால் அது அந்தளவுக்கு பெருசாக சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு விடுவாங்க ஒரு சிலர். அதுக்கும் ருசி உண்டு. அந்த ருசித்து சாப்பிடும். இது நம்ம ருசிக்காமல் எந்த ருசியும் பார்க்கறதுல லபுன்னு போட்டு முழுங்கிடுது. முழுங்கிறதால அதோடைய உணவு மண்டலம் அது சேவிங்ஸ் பண்ணதில்லை. அதனால் அது ஈஸியாக லைட் வெயிட்டில் அது மேலே பறக்கிறதுக்கு வாகுவாக இருக்குது. ஆனால் நம்முடைய வெயிட்டு உருவாகிறதுக்கு காரணம் உணவு ஒன்று, அது சத்துக்களோட அந்த தேவையில்லாத அந்த மாவுச்சத்து அது இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்ந்து நமக்கு தேவையில்லாத வெயிட்டை அது கொடுக்கறதால தான் அவை நம்மளால் பறக்க முடியவில்லை. அதுவும் ஒரு காரணம். பறக்க முடியாததுக்கு மிகப்பெரிய காரணங்களில் அதுவும் ஒன்று. அது மட்டும்தான் இல்லை, மேலே இறகுகளில் அது இதுக்கெல்லாம் சொல்லலாம். மெயினான காரணம் இதுவும் லைட் வெயிட் உருவாக்கிக்குது. அதனால் நம்முடைய உணவுகளில் சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு சாப்பிடுவது முறையை நாம் பின்பற்ற ஆரம்பிக்க வேண்டும். அப்படின்னா எல்லாமே ஜூஸை சாப்பிட்றாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஜூஸுன்னு நான் சொல்ல வரல. பழங்களை அதிகமாக உணவாக்கிக் கொள்ளுங்கள். காய்களை கூடுமான வரையில் பச்சையாக சாப்பிடுவது நல்லது. அப்போ கத்திரிக்காய் பச்சையாக இருக்குமான்னு இருக்காதிங்க. கத்திரிக்காயெல்லாம் வேக வச்சு தான் சாப்பிட்டாகணும். வாழைக்காய் வேக வச்சு தான் சாப்பிட்டாகணுன்னா உங்கள் பல்லெல்லாம் கரையாப்படும். கத்திரிக்காய் பேர் என்ன சாப்பிட்டிங்கன்னா பல்லெல்லாம் கருப்பாக அப்படிங்கும். அதனால் அதை சாப்பிடக்கூடாது. அதை ப்ரொசீஜர் பண்ணி சாப்பிடணும். இப்போ கேரட்டு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், தக்காளி, இது மாதிரி உணவுகளை நம்ம ஆர்டினரியாகவே சாப்பிடலாம், பச்சையாகவே சாப்பிடலாம். அதாவது பச்சையாக உங்கள்கிட்ட போட்டிங்கன்னா அதுக்காக லான்னு சொல்கிறேன். இதை சாப்பிடலாம்.
இப்படி சாப்பிடுவதால் சத்துக்கள் அதிக அளவு நம்ம உடம்புல தேங்க ஆரம்பிக்கும். சத்துக்கள் மட்டும் தேங்கும். தேவையில்லாத வெயிட்டு, தேவையில்லாத கழிவுகள் நம்ம உடம்புல அதிகமாக சேராது. அதனால் லைட்டாகிடுவோம். உடம்பு லைட்டாக இருந்ததுனால நடப்பது எளிது, ஓடுவது எளிது, மற்ற எல்லா வேலைகளும் எளிது. அதோடு இல்லாமல் லிக்விட் ஃபுட் சாப்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லது. கஞ்சி, கூழ், அது மாதிரி பால், தயிர், மோர் இவைகளை லிக்விடாக நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதை சாப்பிடும்போது லைட்டாகிடும். சாப்பிட்டு பால் சொன்ன நேரத்தில் காஃபி சொல்லலை, இன்னும் அதையும் சேர்த்துக்காதீங்க. காஃபி டீலாம் நான் சொல்ல மாட்டேன். இப்படி ஒன்றையும் நீங்கள் புரிஞ்சு சாப்பிடும்போது உடம்பு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நடப்பதோ ஓடுவதோ எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு புரியுதுங்களா? எந்த வியாதிகளும் தொற்றாது. எல்லாமே நீங்கள் உயர்வதற்கு உண்டான சத்துக்களை மட்டும் சேர்ப்பதற்குண்டான வழி இது. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொடுக்காதீங்க. தேங்க்யூ.